Hi friends, welcome to Jayasuya Priya channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுட சுட சூப்பரான இட்லிக்கு ஏத்த மாதிரி தக்காளி சாம்பார். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் 1/4 மூடிக்கு கொஞ்சம் அதிகமாக தேங்காய் எடுத்துக்கலாம். இதோடவே 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு குட்டி துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, குட்டி துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம முதல்ல கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி 2 வெட்டி சேர்த்துக்கிறேன். இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணியே அரைக்கிறதுக்கு போதுமாக இருக்கும். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரன்னு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதில் நம்ம பொட்டுக்கல்ல சேர்த்துருக்கனால எண்ணெயில் சேர்த்த உடனே கெட்டியாயிடும். அதனால் இப்போவே பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தண்ணி சேர்த்து, அதாவது குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே கலந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் பொதுவாக சேர்க்கறது இல்லை. இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரே ஒரு குட்டி தக்காளி சும்மா அப்படியே ரஃப்பாக வெட்டி சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா கேட்காதீங்க, சொல்ல தெரியாது, பட் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா இருக்கு இல்லையா தண்ணியோட, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக வேணும் குழம்பு அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தரம் கலந்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது பச்சை வாசம் போக கொதித்து வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன். கரெக்டாக இட்லி வெந்து வரத்துக்கும் நமக்கு சாம்பார் தயாராகி வரத்துக்கும் சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாம்பார் நல்லா பச்சை வாசம் போக கொதித்து வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியே கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும். ரொம்ப கெட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ இதோடவே நான் அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சமாக மல்லித்தலை மட்டும் தூவிக்கிறேன். மண் சட்டி அப்படின்றதுனால அடுப்பு அணைச்சதுக்கப்புறமும் நல்லா தகன்னு கொதிச்சிட்ருக்கு. நம்ம இட்லி ஊற்றுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய சாம்பார் இது. இட்லியும் பாருங்கள் நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. நல்லா சூடாக இட்லி செஞ்சு அதுக்கு மேலே நிறையா சாம்பார் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.